Hi guys, welcome back to our channel Guyz 200. இன்றைக்கி என்னென்னா மார்னிங் நேரத்தில் கிளம்பிட்டு இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் டேங்க. என்னென்னா அம்மா அப்பாவோட ஆனிவர்சரி டே. ஸோ அதுக்காக சர்ப்ரைஸாக வந்து ஊட்டி ட்ரெயின் வந்து புக் பண்ணியிருந்தோம், அதாவது டாய் ட்ரெயின். ஸோ இப்போ வந்து மணி வந்து 6:50 ஆச்சு. 7:10 வந்து ட்ரெயின் எடுத்துருவாங்க. இப்போ வந்து நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் ஜங்ஷனில் இருக்கோங்க. டைம் வந்து இப்போது 6:50 ஆகுது. ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ட்ரெயின் வந்து கப்ளிங் போட்டிருக்காங்க. அது உங்களுக்கு அப்படியே வீடியோவை காட்டுறேங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஸ்ட்ரைட்டாக கோச்சுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் அப்படி உங்களுக்கு அப்படியே vlog கண்டினியூ பண்ணிட்டுருக்கேங்க. உங்களுக்கு அப்படியே கப்ளிங் வீடியோ காமிச்சிட்டு அதுக்கப்புறம் கோச்சுக்கு போயிட்டு போகிற வழியில் என்னென்னலாம் இருக்கோ அப்படியே உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், நம்மளோட பழைய காலத்து ஸ்டீம் இன்ஜின் சொல்லலாம். நல்லா ஹாட் வாட்டர் கொதிச்சுக்கிட்டு இருக்கு உள்ள. இது கொஞ்ச நேரத்தில் ட்ரெயின் எடுத்துடுவாங்க. அதாவது இன்னும் ஒரு 10 நிமிஷம் ட்ரெயின் எடுத்துடுவாங்க. இன்னும் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யாரும் வரல. இன்றைக்கி யார் வராங்கன்னு பார்த்துருக்கீங்கன்னா நம்மளோட அம்மா அப்பா அதுக்கப்புறம் அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் இவங்க எல்லாமே வந்திருக்காங்க. இன்றைக்கி இன்னும் பாதி பேர் வரல. வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நடுவில் போய் ஆட் பண்ணுறதா இருந்தாலும் ஆட் பண்ணுறேன், இல்லைனா முடியலன்னா உங்களுக்கு இப்போவே ஆட் பண்ணுறதா. சரிங்க, அப்படியே நான் கிளம்புறேன். ஆல்ரெடி டைம் ஆச்சுன்னு போய் கோச் செக் பண்ணணும், சீட்டிங் செக் பண்ணணும், எல்லாமே முடிச்சுட்டு அப்புறம் உங்களுக்கு அப்படியே வாங்க. இதுதான் நம்மளோட ஜன்னல் சீட்டு. ஸோ ஃபுல்லாமே இந்த கம்பார்ட்மெண்ட்டு இந்த லைன் ஃபுல்லாமே நம்மளோட ஆளுங்க தான் இருக்க போகிறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அப்பா நின்றுட்டுருக்காரு, என்ன ஏதுன்னு பார்த்துக்கிட்டு நின்றுட்டுருக்காருங்க. ஸோ உள்ளே போய் அப்படியே உட்காந்துட்டு போக அப்படியே வரலாம். ஹலோ கைஸ், இப்போ வந்து டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 7:40 ஆகுது. கரெக்டாக கல்லார் ஜங்ஷனில் நிப்பாட்டியிருக்காங்க. ரெஸ்ட் ரூம் போகிறவங்க போய்க்கலாம், டீ பிரேக் எடுத்துக்கிறவங்க எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு 10 மினிட்ஸ் நிப்பாட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். 7:40 ஆகிருக்கு. அங்கே ஃபைனலாக வந்து 11:40க்கு வந்து ரீச் ஆகும்னு சொல்லி எஸ்டிமேட்டாக டைம் சொல்லியிருக்காங்க. பார்ப்போங்க. இப்போ தான் கல்லார் ஜங்ஷன் வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து போக போக அப்படியே நிறைய இடத்துல ஸ்டாப் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே போயிட்டு அப்படியே உங்களுக்கு வாக் ஆகி கைஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டைம் 8:20 ஆகுது. இங்கே வந்து ஒரு நல்ல குட் ஸ்பாட்டில் நிப்பாட்டியிருக்காங்க ட்ரெயினை. இங்கே ஒரு 10 மினிட்ஸ் பக்கம் நிப்பாட்டுவாங்க போல் இருக்குது. இன்சைடு பார்த்திங்கன்னா டனல் இருக்குங்க. இவ்வளோ நேரமாக ரொம்ப ஸ்லோவாக அப்படியே பொறுமையாக உருண்டு வருதுங்க. அங்கே கொஞ்சம் நேரம் இது பண்ணிட்டு தண்ணி ஃபில் பண்ணுவாங்க. இருங்க, நான் அப்படியே உங்களுக்கு போய் காட்டுறேன். ஸோ கைஸ், இதுதான் நம்ம வந்து அந்த ஸ்பாட்டு. ஸோ இங்கே தான் வந்து நம்ம ட்ரெயின் நிற்கிது. இந்த வியூ பாயிண்டில் தாங்க நிற்கிறோம். மார்னிங் டைம் வந்து நல்லாயிருக்கும் போல் இருக்குது. இது சம்மர் சீசனுங்கிறனால ஒன்றும் அவ்வளோக்கா பெருசாக இல்லை. சரி இருங்க, நான் உங்களுக்கு அங்கே போய் தண்ணி ஃபில் பண்ணுற இடத்த காட்டுறேன். ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம
வாட்டர் ஃபில் பண்ணுற ஏரியாவில் தான் இருக்கும். ஹாட் வாட்டர் ரிமூவ் பண்ணிவிட்டு இது பண்ணுவாங்க போல இருக்குங்க. இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக உள்ள வாட்டர் உள்ளே போயிட்டுருக்கு. சதர்ன் ரயில்வேஸ். வா, ஸ்டீம் இன்ஜின் தாங்க இவ்வளோ தூரம் நம்மளை புஷ் பண்ணிட்டு வந்துச்சு. பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டீம் இன்ஜின் தான் புஷ் பண்ணிட்டு வந்துச்சு. ஸோ இவ்வளோ தூரம் வந்து அந்த நடுவில் சொல்லுவாங்களே கல் சக்கரம்னு சொல்லுவாங்க, அது போட்டு வந்துச்சா என்னன்னு தெரில. மேபி வெல்லிங்டன்லேருந்து நம்மளுக்கு ட்ரிபிள் டயர் வரதா இருந்தாலும் வரலாம். உங்களுக்கு வந்துட்டு அடுத்த கொஞ்ச நேரத்தில் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்து ஒரு பிரேக் இருக்குன்னு நினைக்கிறேன். அது என்னென்னு எனக்கு சரியாக தெரியல. இப்போ வந்து வாட்டர் வந்து ஃபில் பண்ணிட்டுருக்காங்க. இது முடிச்சுட்டு அடுத்த வியூ பாயிண்ட் எங்கே கிடைக்குதோ அங்கே வந்து நான் உங்களுக்கு. ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சம்பவம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது சீட்டை மாற்றி மாற்றி நம்பர் போட்டுருக்காங்க. டிடிஆர் வந்து அங்கே பஞ்சாயத்து பண்ணிட்டுருக்காப்புல. என்னென்னு தெரிலங்க. எல்லாத்தையும் எதிரிக்க சொல்லிட்டு புதுசாக புக் பண்ணவங்களுக்கு சேம் அதே நம்பர் சீட் வந்துருக்கு. கம்பார்ட்மெண்ட் மாதிரி எழுதிட்டாங்க. என்ன பண்ணுறாங்கன்னு. நெக்ஸ்ட்டு டனல் கொஞ்சம் என்ஜாய் பண்ணலான்னு பார்த்தா டிடிஆர் பார்த்துக்கலாம். நம்ம டனலுக்கு மூவ் ஆகலாங்க. நம்ம ஹெட்டு ரொம்ப அப்படியே கிளியர் அடிக்கிறதில்ல. இது ஸ்லோவாக தாங்க போகுது, ரொம்ப ஸ்லோவாக போகுது. ஒரு இன்ச்சாக நகர்ந்து. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா டனல் வந்தாச்சு. டனல் கிடச்சிருச்சு. டனல் செமையாக இருக்குது. நான் உள்ள லைட் போட்டுட்டாங்க. அவர் தான் நம்மளுக்கு ஃபன் பண்ணிட்டுருக்காருங்க. அவ்வளோதான், எல்லாம் கரெக்டாக இருந்துச்சு. ஒரு சவுண்டு தான் விட்டாங்க பத்துலேயே. நம்ம பசங்களோட கொஞ்சம் பயங்கரமாக கட்டியிருக்கலாங்க. இவர் தலைவர் மண்டையை கொண்டு வந்து எடுத்துக்கிட்டாப்புல. அவ்வளோதாங்க, டனல் முடிஞ்சு. கைஸ், கடைசியாக நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹில் க்ரோங்கிற ஒரு ஸ்டேஷனுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். இங்கேயும் சேம் அதே 10 மினிட்ஸ் தான் நிற்கும். இது வந்து ஃபஸ்ட்டு கிளாஸ் ரிசர்வ்டு. நம்மளோடது வந்து D1 செகண்ட் சீட்டிங் இது. ஸோ இப்போ வந்து ஹில் க்ரோங்கிற அந்த ஸ்டேஷனுக்கு வந்து ரீச் ஆகியாச்சு. மொத்தம் 2 தண்டவாளம் பிரியுது. மேலே போகிறது வந்து ஊட்டிக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு அந்த மரம் தான் மெயினாக பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். ஃபேவரட். இதுதான் நம்ம தம்பிங்க. ஹாய் சொல்லிடுறா. இதான் கூட வந்த தம்பி. ஹாய் சொல்லு. ஹாய். நீங்கள் சொல்லுங்கள் சார். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட ஸ்குவாடு. என்னோடய ஸ்குவாடு. இன்றைக்கி எல்லோரும் தான் ஒன்றா வந்திருக்கோம். நாங்கள் எல்லோரும் சேர்ந்துட்டு. இவர் தான் மெயின் ஆள் நமக்கு. போட்டலாம் வாங்க. ஸோ இங்கேயும் வந்து மறுபடியும் வாட்டர் ரிமூவ் பண்ணிட்டு மறுபடியும் ரிட்டன் ஊற்றிட்டு இருக்காங்க. மறுபடியும் நான் உங்களுக்கு அங்கே போய் காட்டுறேன். உங்களுக்கு இது வந்து தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷான தண்ணி, அதாவது சில் வாட்டர் வந்து உள்ளே இம்போர்ட் பண்ணிட்டுருக்காங்க. சுடுதண்ணியெல்லாம் வெளியே தள்ளி விட்டுருவாங்க. இது பழைய சிஸ்டமு. ஸோ ஸ்டீம் இன்ஜினுங்கிறனால ஸோ இந்த சிஸ்டம் தான் ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போ வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு சேம் அதே மெத்தடில் தான் இப்போ வரைக்கும் ரன் ஆகிட்டு வருது. இதுக்கப்புறம் எப்படி இருக்க போகுதுன்னு வந்து நம்ம பார்ப்போம். ஸோ ஃபைனலாக நம்ம கில்க்ரோ ஸ்டேஷன்லேருந்து இப்போ நம்ம கிளம்ப வேண்டிய டைம் ஆகிடுச்சு. போய் அதுக்கப்புறம் எதாவது
அனதர் பிரேக். இப்போ வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ரன்னி மேடு ஏதோ ஒரு ஊர், அது வாயிலே எனக்கு கரெக்டாக வரமாட்டேங்குது. ஸோ இது வந்து ட்ரெயின் இங்கே நிற்குதா. ஸோ அங்கே வந்து வேறு லெவல் வியூங்க, கீழே வந்து ஆறு போயிட்டுருக்கு. நான் அங்கே போய் பிரிட்ஜிட்ட போய் காட்டுறாருங்க. வீடியோ ஸோ இதுதான் அந்த ட்ரிபிள் வீல் சொன்னால அது. ஆமாடி. வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து ரிவர் கிராசிங் இருக்குது, அது போக பிரிட்ஜில் கொஞ்சம் பார்த்து தான் நடக்கணும். இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா சேம் அதே 10 மினிட்ஸ் தான், 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் தான் சரியாக தெரில, சேம் அதே டைமிங் தான். அதே டைமிங்கில் வாட்டர் ஃபில் பண்ணிட்டு மறுபடியும் கிளம்பிடுவோங்க. அடுத்த ஸ்டாப் வந்து பார்த்திங்கன்னா குன்னூர் தாண்டி வெல்லிங்டன் நினைக்கிறேன். ஸோ அங்கே போயிட்டு நம்மளுக்கு டீசல் லோக்கோ வந்து புஷ் பண்ணுமா புல் பண்ணுமான்னு சொல்லிட்டு அங்கே போய் தான் நான் பார்க்கணும். ஸோ இப்போ வந்து ஸ்டீம் இன்ஜின் இருக்குது, நம்ம வெல்லிங்டன் போயிட்டு டீசல் லோக்கோ வந்து புஷ் பண்ணணும்னு நினைக்கிறேன். சரிங்க, நான் அப்படியே போயிட்டு உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். இதுதான் வந்து நம்ம வந்த வாகனம், இங்கே ராணிமேட்டில் இருக்குது. இப்போ ஒரு 10 மினிட்ஸில் டைம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 9:40 ஸோ 9:40ங்கிறப்போ இப்போ தான் இங்கே வந்து ரீச் ஆகிருக்கோம். ஒரு 11 o'clock வந்து எஸ்டிமேட் டைம் சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா. ஹாய், போயிட்டு வரேன், நீ அங்கேயே இருந்துக்கம்மா, பாய், நான் போகிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு குட்டி பையன் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் தான் வந்து நம்ம கூட வந்து ஒரு குட்டி பையன். ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்? ஊட்டிக்கு போகிறோமா? இந்த சைடு வா. எதுக்கு போகிறோம்? யார் யார் வந்திருக்கோம்? என்ன இது ட்ரெயினா? என்ன பண்ணலாம் இங்கே? ஓட்டலாமா? ஏறு போ, போடா, ஏறுடா, போகலாம்டா. ஹாய் சொல்லு, ஹாய். இப்போ தாங்க நம்ம தம்பி. ஸோ இவங்க கூட தான் இன்றைக்கி நம்ம ஜேர்னி கண்டினியூ பண்ண போகிறோங்க. சரிங்க, நான் போயிட்டு அப்படியே ப்ளாக் வந்து கண்டினியூ பண்ணுறேன். நம்ம இங்கேருந்து கிளம்ப வேண்டிய டைம் ஆகிடுச்சு, 10 நிமிஷம் வெளியே போகுதுன்னு நினைக்கிறேன், வெளியே போகுது. ஸோ அதுக்கு முன்னாடியே நம்ம போய் உட்காந்துக்க வேண்டியதான். பார்த்திங்கன்னா குன்னூர் ஜங்ஷன் வந்து ரீச் ஆகிட்டோம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட ஸ்டீம் இன்ஜின் வந்து நம்மளை புஷ் பண்ணாது. இந்த இடத்துல தான் வந்து நமக்கு டீசல் லோக்கோ வந்து புஷ் பண்ண வரும். ஸோ முன்னாடி தான் அந்த கப்ளிங் ப்ராசஸ் எல்லாம் நடக்கும். நான் உங்களுக்கு அப்படியே முன்னாடி போயிட்டு கப்ளிங் ப்ராசஸ் வந்து அப்படியே ஆட் பண்ணி விட்றேன். இது ஊட்டி ட்ரெயினுங்க, இது குன்னூர் பஸ் ஸ்டாண்டுங்க, அது குன்னூர் மலைங்க, இது குன்னூர் மரங்க, இது குன்னூர் தண்டவாடங்க, இது குன்னூர் பாத்ரூமுங்க. அது போர்டை காட்டியிருக்கு, இதுதாங்க ரயில்வே ஸ்டேஷனுங்க. ஓகே, ரைட். ஸோ அண்ணா சொன்னதை பார்த்துக்கோங்க, நான் அப்படியே உங்களுக்கு அதே ஆட் பண்ணி. கைஸ், நம்ம ட்ரெயின் வந்தாச்சு, டைம் ஆச்சு, கப்ளிங் பண்ணுறதுக்கான டைம் நேரம் வந்து விட்டது. ஃபுல்லாக சாப்பிட்டனால சரியாக பேச முடியலங்க, அடைச்சிக்கிச்சு. ஸோ நம்மளும் அப்படியே அது கூடயே போயிட்டு கப்ளிங் வீடியோ வந்து கன்ஃபார்ம் இப்போ போடுறோம். ஸோ நம்ம அக்கா வந்து சிக்னல் கொடுக்குறாங்க. வயபோல் நின்றுருக்கான், முடியாடா இதெல்லாம்.
இதுக்கப்புறம் வெயிட் பண்ணுறக்கா இல்லை. கப்ளிங் வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரெயின் vlog பண்ணுறதுனால மேபி எதுவுமே சரியில்லாமல் இருக்கலாம். நம்ம மோட்டோ vlogging பண்ணிட்டு சடனாக ட்ரெயின் vlogக்கு வரும்போது கொஞ்சம் திணறல் தான் இருக்கும். ஓகே கைஸ், நம்ம கோச்சுக்கு வந்தாச்சு. போயிட்டு ஏதோ வரான் பாருங்க, பெரியவன். இவன் வந்து பெரியவன், அங்கே போகிறவன் வந்து குட்டி பையன். ஹாய் சொல்லிடுறா. ஹாய். ஓகேங்க, நான் போயிட்டு அப்படியே உள்ளே ஏறிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு vlog கண்டினியூ பண்ணுறேன். ஸோ ஹாய் கைஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஊட்டி வந்து ரீச் ஆகிட்டு பொட்டானிக்கல் கார்டன் வந்துவிட்டோம். இங்கே தான் வந்து அவங்க 2 பேர்த்துக்கு இன்றைக்கி சர்ப்ரைஸ். என்னென்னா கேக் வாங்கி ஏசுங்க. ஐயோ கேக்கு டேமேஜ் சாப்பிட்ருவேன். டேமேஜ் ஆனால் பரவாயில்ல. வாங்கம்மா. நான் கேக் சாப்பிடும்போது எடுத்துருவாங்க. எடுப்பண்ணா. 23 ஹாப்பி மொத்தவங்களையா வெட்டிட்டு தெரியுது. டக்குன்னு எடுனா சீக்கிரம் வெட்டி ஆள் கூட்டுங்கப்பா. இவ்வளோ லேட்டு. சரி, டக்குன்னு இன்னொரு பீஸ் எடுங்க. அது நீ எடுமா, எடுத்து ஊட்டுமா. ஏமா இருக்க? ஊட்டுங்க மாற்றி ஊட்டுங்க. ஓகே ரைட். தெரியுதா? அண்ணா எல்லாம் கவர்ல தான் இருக்காப்புல. ஸோ கைஸ், எப்போ ஃபைனலாக கேக் கட் பண்ணி பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் நான் போகும்போது எப்படி போகிறேன் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு vlog அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். ஹோப் எல்லோரும் நல்லா இருங்க, சேஃபாக இருங்க. அடுத்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரைடிங்கில் தான் ஸ்டார்ட் பண்ணுவோம், ரைடிங்கில் தான் பண்ணுவோம். கேக் சாப்பிடுங்க. இங்கே குட்டி பையன் இவன் தாங்க, இவனோட தம்பி இருக்கான் ஒருத்தன், அவன் தான். புட்டா கம் ஹியர், சீக்கிரம் வா. வாங்க வந்தா நீ வீடு சின்னதை விட்டு பாய் சொல்லிடு. பாய் சொல்லிடு. சந்திக்கவே கூடாது. பாய் பாய். ஓகே கைஸ், நான் இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். எல்லாம் சேஃபாக இருங்க. அடுத்த வீடியோ வந்து நம்ம ஒரு ரைட் வீடியோ தான். அது நான் இப்போ இடையில வந்து இன்ஸ்டாவில் அப்டேட் பண்ணுறேன், ஸ்டோரி போட்டு அப்டேட் பண்ணுறேன். See you all guys, bye.